ஹாய் காய்ஸ், நான் உங்க இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில் இருக்கிறேன். ஊட்டியில் வந்து எந்த இடத்துலன்னு கேட்டிங்கன்னா அரசனர் ரோஜா பூங்கா. ஆக்சுவலாக நான் உள்ளே போயிட்டு வந்துட்டேன், ஷூட்டும் பண்ணிட்டேன். அது வந்து நாளைக்கு ஈவினிங்குள்ளே உங்கள் வீடியோ வந்து அப்லோட் ஆகும். இப்போ வந்து என்ன இஷ்யூன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஊட்டியில் வந்து செம்ம மழைங்க. நம்ம அடுத்த பிளேஸ் போய் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஆனால் இங்கே மழையும் மழை, ரொம்ப மழை. நான் ஒரு அண்ணகிட்ட கேட்டேன், ப்ரோ நேற்றுலாம் மழை பெய்யுதா ப்ரோ, நேற்றுலேருந்து மழை பெய்யுதா இல்லை இன்றைக்கி தான் மழை பெய்யுதா அப்படின்ட்டு. ப்ரோ 4 நாள் மழை பெய்யல ப்ரோ, இன்றைக்கி தான் மழை பெய்யுது ப்ரோ அப்படின்னாரு. ஏன்டா நமக்கு மட்டும் ஏன்டா இப்படிலாம் சோதனை வரணும் அப்படின்னு எனக்குள்ளே நானே கேட்டுக்கிட்டேங்க. ஏன் இந்த டைம் தான் மழை பெய்யணும், ஏன் நாளைக்கு பெய்யக்கூடாதா? ரொம்ப சோதனைங்க. நம்ம ரோலக்ஸ் வேறு அடுத்த ரைடுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ இப்படி ஆச்சு. என்ன கொடுமை சரவணாயிடுச்சு. ஸோ சேட்.